2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப், இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. லயன் டேட் சிரப். இருமல்ங்கிறது நம்ம உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு ப்ரொடெக்டிவ் ரிஃப்ளெக்ஸ். நம்ம இயற்கையிலேருந்தும் பழசுலேருந்து ரொம்ப தூரம் போனதுனால நம்மளுக்கு எல்லாமே துரித காலத்தில் நிவாரணம் வேணுங்கிறதுக்காக நம்மளுக்கு இந்த காஃப் சிரப்பு, கோல்டு சிரப்புங்கிற ஒரு மாயை நம்மளை பீடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு இல்லீகலாக அது ஒரு ப்ராஃபிட் மோட்டிவோடு நடந்திருந்ததுன்னா இது ஒரு கொலை குற்றமாக கருதப்பட்டு ஒரு கொலை குற்றத்திற்கு என்ன தண்டனையோ அந்த அளவு தண்டனை, கடுமையான தண்டனை விதிக்கக்கூடிய வகையிலே நம்ம சட்டத்தையும் திருத்தணும். எப்படி தமிழக மக்களை கிள்ளுக்கு இரையாக திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கிறதோ அதே போல இந்த பிஞ்சு குழந்தைகளின் உயிரையும் பற்றி கவலைப்படாமல் இந்த காப் சிறப்பு தயாரிப்பின் காரணமாக பல குழந்தைகள் உயிரிட நேர்பட்டிருக்கு. இந்த அரசாங்கம் இல்லை, எந்த அரசாங்கமே அது சரியாக கவனிக்கிறதில்ல. அவங்களுக்கு என்ன போகுதா, ரைட் போகுது, டேக்ஸ் வருதா அதை கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர அது குவாலிட்டி இருக்கா என்ன ஏதுங்கிறது தெரியாது. மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் ராஜஸ்தானில் ஒரே இருமல் மருந்து குடித்த குழந்தைகள் இறந்தனர். கோல்ட்ரெஃப் என்ற அந்த மருந்து குடித்த குழந்தைகளுக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு இருந்தது. மத்திய பிரதேசத்தில் மட்டும் 22 குழந்தைகள் இறந்துள்ளது. பிரேத பரிசோதனையில் குழந்தைகளின் சிறுநீரகங்களில் டைஎத்திலின் கிளைகால் என்ற ரசாயனம் படிந்திருப்பது தெரியவந்தது. இது விஷத்தன்மை உடையது. சிறுநீரகங்களில் படிந்து அதை செயலிழக்க செய்யும். கோல்ட்ரெஃப் இருமல் மருந்தை மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு அமைப்பு அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அதில் நச்சுத்தன்மை உள்ள ரசாயன பொருட்கள் கலந்திருப்பதை உறுதி செய்தனர். கோல்ட்ரெஃப் மருந்தை ஆய்வுக்கு உட்படுத்தியதில் டைஎத்திலின் கிளைகால் என்ற நச்சுத்தன்மை உடைய வேதிப்பொருள் 48.6% கலந்திருப்பது தெரியவந்தது. விசாரணையில் இந்த மருந்து தமிழகத்தில் காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரம் பகுதியில் செயல்பட்டு வந்த ஸ்ரீசன் ஃபார்மா என்ற மருந்து கம்பெனியில் தயாரிக்கப்பட்டது தெரிந்தது. மத்திய பிரதேச போலீசார் ஸ்ரீசன் ஃபார்மா மருந்து தயாரிப்பு நிறுவனம் மீது வழக்கு பதிந்தனர். சிறப்பு புலனாய்வு குழுவும் அமைக்கப்பட்டது. குழந்தைகளின் உயிர் பலிக்கு காரணமான நிறுவனத்தின் ஓனர் ரங்கநாதன், மேலாளர் ஜெயராமன், ஆய்வக உதவியாளர் மகேஸ்வரி கைது செய்யப்பட்டனர். இதே மருந்து குடித்து மகாராஷ்டிரா மற்றும் ராஜஸ்தானிலும் குழந்தைகள் இறந்துள்ளதால் அது பற்றியும் விசாரணை நடக்கிறது. ஸ்ரீசன் ஃபார்மா மருந்து கம்பெனி 14 ஆண்டுகளாக இயங்கி வந்துள்ளது. 2011 முதல் உரிமம் பெற்றிருந்த இந்த கம்பெனியில் நடத்திய ஆய்வில் மூலப்பொருட்களை வாங்குவது முதல் மருந்து தயாரித்தல், சோதனை செய்தல் மற்றும் பேக்கிங் என ஒவ்வொரு கட்டத்திலும் விதிமீறல்கள் இருந்துள்ளன. இருமல் மருந்தில் நச்சுத்தன்மை உள்ளது என கண்டறிந்து உடனடியாக அதன் உற்பத்தியை நிறுத்தி ஆலையை மூடவும் உத்தரவிட்டோம். விரைவில் நிரந்தரமாக மூட நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக சுகாதார அமைச்சர் சுப்பிரமணியன் கூறியுள்ளார். மருந்தின் தரத்தை ஆய்வு செய்யவில்லை என மூத்த மருந்து தர ஆய்வாளர்கள் 2 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். தமிழக அரசின் அலட்சியமே இந்த சம்பவத்துக்கு காரணம் என மத்திய பிரதேச சுகாதார அமைச்சர் பட்டேல் கூறியுள்ளார். ஒரு மருந்து தயாராகும் போது அது மாநிலத்திலிருந்து வெளியே செல்லும் போதும் முறையாக ஆய்வு செய்து சர்டிபிகேட் வழங்க வேண்டும். முறையாக ஆய்வு செய்யப்பட்டதா? தவறு நடந்தது எங்கே? எங்கள் மாநிலத்தில் நடந்த ஆய்வு குறித்தும் விசாரிக்கிறோம் என அவர் கூறியுள்ளார். கோல்ட்ரெஃப், ரிலைஃப், ரெஸ்பிஃப்ரெஷ்டியார் என்ற 3 இருமல் மருந்துகள் விற்பனையில் இருந்து உடனடியாக திரும்ப பெறப்பட்டுள்ளன. அவற்றின் உற்பத்தியை நிறுத்த சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் இருந்து இந்த இருமல் மருந்துகள் எந்த நாட்டுக்கும் ஏற்றுமதி செய்யப்படவில்லை என மத்திய மருந்துகள் தர கட்டுப்பாட்டு அமைப்பு கூறியுள்ளது. இப்போ கொஞ்ச நாட்களாக எல்லா ஊடகங்கள்லையும் பத்திரிகைகள்லையும் குழந்தைகளுக்கான இந்த இருமல் மருந்து கொடுத்து மத்திய பிரதேஷ்லையும் ராஜஸ்தான்லேயும் சில பல உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிற அவல செய்தியை நம்ம படிச்சிருக்கோம். அதனால் நிறைய மக்கள் மனசில் இதை பற்றி ஒரு பீதியும் இனம் புரியாத கவலையும் இருக்குது. இதை பற்றி சில கருத்துக்கள் சொல்லலாங்கிறது தான் என்னுடைய எண்ணம். முதல்ல இந்த இருமலுக்கு மருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி இருமல் நம்மளுக்கு இயற்கை ஏன் கொடுத்துருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா இருமல் மருந்து ஏன் பெரும்பாலும் அனாவசியங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியும். இப்போ கண்ணில் நம்மளுக்கு தூசி விழுந்தால் கண்ணினுடைய இயல்பு கண்ணீர் சுரந்து அந்த உடம்புல இருக்கிற அழுக்க வெளியில் எடுக்குது. இப்போ மூக்கில் ஒரு தூசி விழுந்தால் அந்த மூக்கில் இருக்கிற தூசியை நம்ம தும்மல் போட்டு மூக்கை விட்டு வெளியில் எடுக்கிறோம். ஏன் ஒருத்தர் தெரியாத ஒரு விஷத்தை சாப்பிட்டா கூட தொட்டு நம்ம என்ன பண்ணுறோம், எதாவது மருந்து கொடுத்து குழந்தைய வாந்தி பண்ண வச்சு வயிற்றுக்குள்ளே இருக்கிற அழுக்கு பொருளை நம்ம வெளியில் எடுக்கிறோம். நம்ம உடம்புக்குள்ளே ஒத்துக்காத ஒரு பொருளை சாப்பிட்டா நம்ம உடம்பு என்ன பண்ணுது, அதை வாந்தி மூலியமாகவோ பேதியமாகவோ வெளியாக்குது.
ஆனால் இயற்கை எப்போவுமே நம்ம உடம்புக்குள்ளே ஒரு அந்நிய பொருள் வந்தால் அது வெளியில் பண்ணி வெள்ளை தள்ளுறதுக்கு ஆப்ரேஷன் சிந்தூர் மாதிரி பல கரிசமாக இது பண்ணிட்டு தான் இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இருமலுடைய தாத்பரியத்தை புரிந்து கொள்ளாமல் இருமல் நம்ம உடம்புக்கு இயற்கை கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். நம்மளுடைய காற்றுப்புற குழாயில் உள்ள ஒருத்தலை அது உடம்புலேருந்து வெளியாக்குறதுக்கு உண்டான ஒரு ரிஃப்ளெக்ஸ் ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம் தான் இருமலே தவிர இருமல்னால் பெரும்பாலும் குழந்தைகளுக்கு உபாதைகள் ஏற்படுவது இல்லை. இருமி குழந்தை டயர்ட் ஆகிடும். கக்குவான் பாண்டி சில இருமலில் இருமி குழந்தைக்கு இருமலுக்கு முடிவில் வாந்தி எடுக்கிறதுனால சத்து குறைபாடு ஏற்படுத்து மால்நியூட்ரிஷன் வர்றதுக்கும் சத்து குறைபாடு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சில குழந்தைகள் நைட்டு ஃபுல்லாக இருமல்னால தூக்கம் கெட்டு போய் அவங்களோட உடம்பும் ஹெல்த்து கெட்டு போய் கூட இருக்கிற அப்பா அம்மாக்களுடைய தூக்கமும் கெட்டு போய் நைட் ஃபுல்லாக தூங்கலை டாக்டர், எங்களுக்கு ஆஃபீஸ்க்கு போய் வேலை பண்ண முடியல, ஏன்னா நாங்கள் நைட் ஃபுல்லாக குழந்தையே நாங்கள் கண்காணிச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. இதை நான் மறுக்கவே இல்லை. ஸோ இருமல்ங்கிறது ஒரு டிசேபிளிங் சிம்டம்னு எடுத்துக்கலாமே தவிர இருமலை ஒரு வியாதியினுடைய அறிகுறியாக தான் நம்ம எடுக்கணுமே தவிர இருமலை ஒரு வியாதியாக பார்த்து எக்காரணம் கொண்டு அந்த இருமலை நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு வெறியோடு நம்ம முனையிறது அடிப்படையிலே தப்பான அப்ரோச். அப்போ இருமலுக்கு என்ன நாங்கள் மருந்து கொடுக்க மாட்டோமானா கொடுப்போம், ஆனால் பெரும்பாலும் அது இயற்கை வைத்தியமாக தான் இருக்கும். அமெரிக்கன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸ், இந்தியன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸ், வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய நைஸ் கைட்லைன்ஸ், சைன் கைட்லைன்ஸ், கிட்டத்தட்ட எல்லா உலக அமைப்புகளுமே குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இருமல் வந்தால் சுட தண்ணியில் 1 வயசுக்கு அனுப்புகிறோம், தேனை கலந்து கொடுக்க சொல்கிறாங்க. இதுதான் நம்ம தொன்று தமிழ் வைத்தியத்தில் சித்த வைத்தியத்தில் சொல்லப்பட்ட விஷயம். தூதுவளை கஷாயம், பாலில் மஞ்சப்பொடி போட்டு கொடுங்க, பாலில் தேன் போட்டு கொடுங்க, சுடு தண்ணி கொடுங்க, ரசம் வச்சு கொடுங்க, சலவை ரசம் வச்சு கொடுங்க. இது கொங்கு நாட்டில் மட்டும் இல்லை, ஹோல் கண்ட்ரியில் இதுதான் பல வருஷங்களாக இருந்திருக்கு. நம்ம இயற்கையிலேருந்தும் பழசுலேருந்தும் ரொம்ப தூரம் போனதுனால நம்மளுக்கு எல்லாமே துரித காலத்தில் நிவாரணம் வேணுங்கிறதுக்காக நம்மளுக்கு இந்த காஃப் சிரப்பு, கோல்டு சிரப்புங்கிற ஒரு மாயை நம்மளை பீடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ நம்மளுக்கு பெரும்பாலும் இருமல் சிரப் தேவையில்லைங்கிறது தான் முதல் கருத்து. இரண்டாம் கருத்து, இளைப்பு போன்ற பல வியாதிகளில் இருமல்ங்கிற சிம்டம் உள்ளே இருக்கிற வியாதியினுடைய அறிகுறியாக இருக்கும். அந்த வியாதிக்கு தான் மருத்துவமே தவிர இருமல்ங்கிற சிம்டம்க்கு ஒருபோதும் மருந்து கிடையாது. இருமல் குழந்தைக்கு கஷ்டப்பட்டுச்சுன்னா 1 வயசுக்கு மேலே தேனும் 1 வயசுக்கு கீழே இதமான சூட்டில் உள்ள தண்ணியும் தாய்ப்பாலுமே அருமருந்துகள். இப்போ இந்த இருமல் மருந்தில் இருக்கிற இந்த சர்ச்சையை பற்றிக்கு பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்போ இருமல்ங்கிற மருந்தில் பல வகையான மருந்துகளை கலந்து தான் கொடுக்குறாங்க. அப்போது ஒரு மருந்து கசப்பாக இருக்கும்போது அதோடைய டேஸ்ட்டு, அதோடைய ஃப்ளேவர், அதோடைய கலர் இதெல்லாம் மாற்றினா தான் குழந்தைங்களுக்கு ஏற்பும். அந்த ஏற்புத்தன்மையை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நம்ம ஃப்ளேவரிங் ஏஜென்ட், கலரிங் ஏஜென்ட், லீவனிங் ஏஜென்ட் போடுறோம். ஒரு மருந்து இன்னொரு மருந்தோடு மிக்ஸ் ஆகலைன்னா அதை கலக்கிறதுக்கு ஸ்டெபிலைசிங் ஏஜென்ட் போடுறோம். அதில் ரொம்ப முக்கியமாக இந்த காஃப் சிரப்ஸில் சேர்க்கக்கூடிய ஒரு இயற்கையான பொருளுக்கு ப்ரொப்பைலின் கிளைக்கால்னு பேர். இந்த ப்ரொப்பைலின் கிளைக்கால் கொஞ்சம் விலை ஜாஸ்தி இருக்கிறதுனால கலப்படமாகும்போது டை இத்தேலின் கிளைக்கால்ங்கிற பொருளை ப்ரொப்பைலின் கிளைக்காலுக்கு பதிலாக வேதிய பொருளாக கலந்துடுறாங்க. இந்த டை இத்தேலின் கிளைக்கால்ங்கிறது ஒரு ஆன்டிஃப்ரீஸ் ஏஜென்ட். அது ஒரு ரொம்ப டாக்ஸிக் மெடிசன். அது நம்ம காஃப் சிரப் கூட சேர்ந்து போகும்போது குழந்தையுடைய சிறுநீரகத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி குழந்தைகளுக்கு அதனால் சிறுநீருடைய செயல்திறன் கெட்டு போய் கிட்னி ஃபெயிலியர்னால் பிரச்சனைகளும் உயிரிழப்புகளும் கூட வரலாம். இன்னொன்று, ராஜஸ்தான் மாநிலத்தில் பார்த்திங்கன்னா இந்த டெக்ஸ்ட்ராமெத்தார்ஃபன்கிற மருந்து கலந்த சில காஃப் சிரப்னாலையும் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. டெக்ஸ்ட்ராமெத்தார்ஃபன்கிற மருந்து அடிப்படையில் நம்ம மூளையில் இருக்கக்கூடிய காஃப் ரிஃப்ளெக்ஸ் சென்டரை மந்தப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. அளவுக்கு மீறினால் அமுதும் நஞ்சுங்கிற மாதிரி நம்மளுக்கு உடம்புக்குள்ளார நுரையீரல் சம்மந்தப்பட்ட, காற்றுக்குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இருமல்ங்கிறது நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு ப்ரொடெக்டிவ் ரிஃப்ளெக்ஸ். எப்படி கண்ணில் தூசி விழுந்தால் கண்ணீர் வருமோ, எப்படி யாரோ ஒருத்தர் தள்ளினா நம்ம கையை நம்மளை அறியாமல் பகலில் போய் எதுவும் விழாமல் பார்த்துக்குதோ, அந்த மாதிரி இருமல்ங்கிறதும் இயற்கை நம்மளுக்கு கொடுத்த ஒரு ரிஃப்ளெக்ஸ். அந்த காஃப் ரிஃப்ளெக்ஸை மந்தப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து தான் இந்த டெக்ஸ்ட்ராமெத்தார்ஃபன். டெக்ஸ்ட்ராமெத்தார்ஃபன், லிங்டஸ் கொடின், கொடின் லிங்டஸ், ஃபோல் கொடின், நோஸ்காப்பின், இந்த மாதிரி பல மருந்துகள் மூளையில் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்பிரேட்டரி சென்டரை மந்தப்படுத்தி, இருமல் சென்டரை மந்தப்படுத்தி நம்மளுடைய இருமலை கம்மி பண்ணுங்கிற தாத்பரியத்தில் தான் அதை காஃப் சிரப்பில் கலந்து கொடுக்குறாங்க. இதையும் இந்திய குழந்தைகள் மருத்துவ சங்கமும் அந்நிய மருத்துவ சங்கங்களும் வன்மையாக இந்த மருந்துகளை கொடுக்க வேண்டாம் என்கிறது தான் காலகாலங்களாக நம்மளுடைய அறிவுரையாக இருந்திருக்கு. அதனால் சுருக்கமாக சொல்லணும்னா, இருமலினுடைய தாத்பரியத்தை புரிஞ்சுக்கோங்க. இருமல்னால் நம்மளுக்கு வரக்கூடிய தீமையை விட இருமல்னால் நம்மளுக்கு வர நன்மைகள் தான் ஜாஸ்தி.
டாக்டர் சொன்னால் பொறுமையாக அது என்ன சொல்கிறாங்கங்கிறத காது கொடுத்து கேட்டுட்டு, டாக்டர் நம்ம சொன்னதை சட்டையே பண்ணலை, நான் இருமல் சளின்னு போய் கேட்டேன், டாக்டர் இருமல் சளிக்கு மருந்தே வேண்டாம், சுடு தண்ணியில் தேனை கலந்து கொடுக்க சொன்னார், இது எங்களுக்கே தெரியும், இதுக்கு நாங்கள் எதுக்கு டாக்டர்கிட்ட போகணுங்கிற மாதிரி ஒரு எண்ணப்போக்கை மாற்றிக்கிட்டு, சொல்லப்படுற விஷயத்தில் இருக்கிற உட்கருத்தை மட்டும் வாங்கிட்டு ஆரோக்கியமாகவும் குழந்தைகளை நன்மையாகவும் சேஃபாகவும் வச்சுக்கணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். இருமல்ங்கிறது சிம்டம், இருமல்ங்கிறது வியாதி இல்லை. 2 மாத குழந்தை 6 மாத குழந்தை இருமிச்சுன்னா நெஞ்சில் சளி நிறையா கோத்து அது பிராங்கியலைட்டிஸ் அல்லது நிமோனியா அல்லது பிராங்கோ நிமோனியா அல்லது இளைப்பு நோய் ஆஸ்மாவாக கூட இருக்கலாம். இருமலுக்குங்கிறது ஒரு சிம்டம், இருமல்ங்கிறது ஒரு நோயினுடைய அறிகுறி அல்ல தவிர இருமல் ஒரு நோய் அல்ல. ஸோ இருமல்ங்கிற சிம்டமை ட்ரீட் பண்ணுறதை விட இருமல் பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிற அந்த காரணத்தை கண்டுபிடிச்சு அந்த காரணத்துக்கு நம்ம மருத்துவம் கொடுத்தோம்னா இருமல்ங்கிற சிம்டம் தானாக மறையும். டெங்கு காய்ச்சல், டைஃபாய்டு காய்ச்சல், மலேரியா காய்ச்சல், காய்ச்சலுக்கு நீங்கள் பேராசிட்டமால் கொடுக்கலாம். ஆனால் டெங்குக்கோ டைஃபாய்டுக்கோ மலேரியாக்கோ நீங்கள் மேனேஜ்மெண்ட் கொடுத்தா காய்ச்சல் தன்னால் நல்லா. ஸோ காய்ச்சலை முன்னிலைப்படுத்தக்கூடாது, டைஃபாய்டையும் மலேரியாவும் தான் முன்னிலைப்படுத்தணும். ஸோ இளைப்பு அதனால் இருமல், நிமோனியா அதனால் இருமல், பிராங்கியலைட்டிஸ் அதனால் இருமல். ஸோ பிராங்கியலைட்டிஸ், நிமோனியா, டிபி, ஆஸ்மாவுக்கு தான் ட்ரீட்மெண்ட்டே தவிர இருமல்ங்கிறதுக்கு என்றைக்குமே ட்ரீட்மெண்ட் கிடையாது. ட்ரீட்மெண்ட் வியாதிக்குத்தானே தவிர சிம்டம்க்கு இல்லை. ஸோ இறந்து போன குழந்தைகள் எல்லாத்துக்குமே காஃப் சிரப் வந்து கொடுத்துருந்துருக்காங்க. ஸோ அந்த கிட்னி அந்த மருந்தெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் அதில் டைஎத்திலின் கிளைக்கால் டிஇஜி அப்படின்னு சொல்லக்கூடிய இண்டஸ்ட்ரியல் கிரேடு சால்வெண்ட் அதில் இருந்ததை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த இண்டஸ்ட்ரியல் கிரேடு சால்வெண்ட் வந்து மெடிசனில் எதுக்காக வந்து வருது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த புரோப்பிலின் கிளைக்கால், இண்டஸ்ட்ரியல் கிரேடு டிஇஜி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்பரேஷன் ப்ராசஸில் வந்து எல்லாமே ஒரு பை ப்ராடக்ட்ஸ் ஆஃப் த சேம் ப்ராசஸ். அப்போது இது வந்து பை மிஸ்டேக் வந்து இது கண்டாமினேட் ஆகிருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அது ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து இது வந்து இந்த இண்டஸ்ட்ரியல் கிரேடு சால்வெண்ட் வந்து விலை ரொம்ப கம்மி, ஸோ குறைவான விலை. ஸோ அதனால் அதிக லாபம் பார்க்குறதுக்காக வேணும்னே கூட இதை வந்து ஒரு இல்லீகலாக வந்து இதை கலக்கி இருக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் பெரும்பாலான நேரங்களில் வந்து அது பை ப்ராடக்ட்டுங்கிறதுனால பை மிஸ்டேக்காக கலந்துருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். பட் இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் அதை நம்ம வந்து ஆய்வு செஞ்சு அந்த பேட்ச் வைஸ் அந்த மெடிசன்ஸை எடுத்து இந்தியா முழுக்க அந்த மெடிசன்ஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு அந்த குறிப்பிட்ட கம்பெனியை வந்து மூடியிருக்காங்க. ஸோ அதில் வந்து ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அதுக்கப்புறம் தான் எதனால் வந்து இவங்க வந்து ஒரு லாப நோக்கத்தோடு இதை வந்து தெரிஞ்சே கலந்தாங்களா, ஒரு சட்டவிரோதமாக கலந்தார்களா, இல்லை அது ஒரு பை ப்ராடக்ட்டுங்கிறதுனால ஒரு ஆக்சிடென்டலாக அல்லது தெரியாமல் வந்து இது கலந்துருக்குதா அப்படிங்கிறது வந்து விசாரணையோட முடிவில் தான் தெரியும். ஆனால் இந்த டிஇஜியால் உலகம் முழுக்க பல வருடங்களாக இந்த பிரச்சனை இருந்துகிட்ருக்கு. 1937 அமெரிக்காவில் சல்ஃபனிலமைடு எலிக்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சளி ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனை கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தில் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து இறந்துருக்காங்க. ஸோ அதனால தான் ஒரு வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் அமெரிக்காவில் இந்த ஃபுட் சேஃப்டி ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக்ஸ் ஸ்டாண்டர்ட்ஸ்னு கொண்டு வந்து அதை வந்து முறைப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் கூட பார்த்திங்கன்னா சென்னையில் ஒரு 1972 நினைக்கிறேன். ஸோ அந்த நேரத்தில் வந்து எக்மோர் குழந்தைங்க ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய குழந்தைங்க வந்துட்டு இந்த மாதிரி அக்யூட் கிட்னி இன்ஜுரியோட வந்திருக்காங்க. ஸோ அப்போது அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாரு டாக்டர் ரவிக்குமார்னு சொல்லிட்டு கோவையில் இருக்கக்கூடிய ரொம்ப இன்றைக்கு வந்து ஒரு ஃபேமஸ் பீடியாட்ரிக் சர்ஜன், அந்த குழந்தைகளுக்கான அறுவை சிகிச்சை நிபுணர் அவர் டாக்டர் ரவிக்குமார் வந்து அப்போ அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தபோது ஏன்னா எல்லா குழந்தைகளுமே இந்த பேரசிட்டமால் மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் தான் இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவராகவே ஒரு ஆர்வம் எடுத்து அதை டெஸ்ட் பண்ணுறாரு. டெஸ்ட் பண்ணும்பொழுது அந்த பேரசிட்டமால் மருந்து இல்லை, இவங்க அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாம் தேடி எடுத்து எந்த கடையில் அந்த மருந்து வாங்கினாங்களோ அதையெல்லாம் எடுத்து இவர் வந்து கிண்டியில் கிங் இன்ஸ்டியூட்டில் மெடிசன் லேப் டெஸ்டிங் லேப் இருக்குது, அங்கே கொடுத்து டெஸ்ட் பண்ணும்பொழுது எல்லாத்துலேயுமே இந்த டிஇஜி இண்டஸ்ட்ரியல் கிரேடு கெமிக்கல் சால்வெண்ட் வந்து கலந்துருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அப்புறம் உடனடியாக அந்த மருந்தை வந்து தடை பண்ணாங்க. இது 1972
சென்னையில் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. வெளியில் ப்ரிஸ்கிரைப் பண்ண தனியார் மருத்துவர்கள் பிற மருத்துவமனைகளில் ப்ரிஸ்கிரைப் பண்ண ட்ரக்கில் கேசஸ் வந்து எக்மோருக்கு வரும் பொழுது அப்போ அதை கண்டுபிடிச்சி அப்போ இருந்த டாக்டர் ஐசிஹெச் டைரக்டர் டாக்டர் பாலகோபால் ராஜுலாம் வந்து இதை அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து இந்த மாதிரி நடக்காத வகையில் பல நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பார்க்கும் பொழுது 2006 பனாமாவில் காஃப் சிரப் குடித்து ஏராளமான குழந்தைகள், ஒரு 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள், அதுவும் இதே டிஇஜி தான் இறந்துருக்காங்க. அதுக்கப்புறம் 2022 ஒரு 3-4 இந்தோனேசியா உட்பட ஒரு 3-4 நாடுகளில் இதே காஃப் சிரப் குடித்து அந்த குழந்தைகள் வந்து இறந்துருக்காங்க. இப்போ இந்தியாவில் 2025 இந்த ஆண்டு கடந்த சில வாரங்களில் இந்த துயரமான சம்பவங்கள், பல குழந்தைகள் வந்து இறந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஸோ நம்ம இதில் வந்து எந்த விதமான பாடத்தையும் நாம் கற்றுக்கொள்ளவில்லை என்பது தான் இதிலிருந்து 1937 இந்த டிஇஜி கண்டாமினேஷன் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சும் நம்ம வந்து அதை ஒரு முறையான நடவடிக்கை இன்னும் வந்து, அதாவது நமக்கு ஏற்கனவே மருந்து கட்டுப்பாட்டு துறை வந்து இந்தியாவில் எல்லா மாநிலங்களில் இருக்குது. அதில் சென்ட்ரல் ட்ரக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து ட்ரக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் வந்துட்டு இருக்குது. இதில் வந்து மருந்து ஆய்வாளர்கள் வந்து ஒரு ஏரியா வைஸ் பிரித்து அவங்க ஒவ்வொரு மாதம் இத்தனை சாம்பிள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க அந்தந்த மாநில மருந்து ஆய்வகங்கள், லெபார்டரிஸு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய சென்ட்ரல் ட்ரக் டெஸ்டிங் லெபார்டரிஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த ஆய்வகங்களில் இதில் வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மருந்து தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட மருந்து இந்தியாவில் பல மாநிலங்களுக்கும் இந்த மருந்து வந்து விநியோகம் செய்யப்பட்டிருக்கின்றது, விற்கப்பட்டிருக்கின்றது. ஸோ அப்போ எந்த மாநிலத்திலையுமே அந்த சாம்பிளில் இந்த மருந்து, இந்த டிஇஜி கண்டாமினேஷன் இருக்கிறது கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். இது வந்து எந்தெந்த மாநிலங்களுக்கு இந்த மருந்து வந்து, இந்த குறிப்பிட்ட பேட்ச் மருந்து வந்து சென்றது, அதில் எந்தெந்த மாநிலங்களில் இந்த காலகட்டத்தில் கடந்த ஒரு 6 மாத காலத்தில் காஃப் சிரப்பு யாராவது டெஸ்டிங்க்கு எடுத்திருக்காங்களா, இதெல்லாம் வந்து ஆய்வுக்குரிய ஒரு விசாரணைக்குரிய, ஆய்வுக்குரிய, கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி இருக்கக்கூடிய டெஸ்டிங் லெபார்டரிஸு, இன்றைக்கி நம்ம சாம்பிள் எடுக்கக்கூடிய எண்ணிக்கை போதுமானதாக இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுதுங்க. அடல்ட்ரேஷன் வந்து பை மிஸ்டேக் நடத்துறதுன்னா கொடுக்கக்கூடிய தண்டனை, அது எப்படி நடந்திருந்தாலும் அதுக்கு வந்து இது தண்டனைக்குரிய ஒரு குற்றம். அதே நேரத்தில் வந்து இது ஒரு இல்லீகலாக, அது ஒரு ப்ராஃபிட் மோட்டிவோடு நடந்திருந்ததுன்னா இது வந்து ஒரு கொலை குற்றமாக கருதப்பட்டு, ஒரு கொலை குற்றத்திற்கு என்ன தண்டனையோ அந்த அளவு தண்டனை, கடுமையான தண்டனை விதிக்கக்கூடிய வகையிலே நம்ம வந்து சட்டத்தையும் வந்து திருத்தணும். இப்படி வந்து நம்ம பல ஆங்கிள்லேருந்து, பல்வேறு கோணங்கள்லேருந்து இதை ஆய்வு செஞ்சால் தான் இந்த மாதிரியான ஒரு துயர சம்பவங்கள் மீண்டும் நடக்காமல் வந்து நம்ம தடுக்க முடியும். தமிழகத்தில் தயாரிக்கப்பட்ட காப் சிரப் அருந்தியதன் காரணமாக ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் உள்ளிட்ட மாநிலங்களில் பல குழந்தைகள் உயிரிழக்க நேரிட்டுள்ளது. இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டிய கடமை சுகாதாரத்துறைக்கும், சுகாதாரத்துறை அமைச்சருக்கும். ஏன் என்று கேட்டால், தமிழ்நாடு ஃபுட் சேஃப்டி அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன் அத்தாரிட்டியினால் அனுமதிக்கப்பட்ட இந்த ட்ரக்ஸு, இந்த உற்பத்தியை சரியாக நடக்கிறதா, அந்த அளவெல்லாம் ஒவ்வொரு கெமிக்கலோட அளவும் சரியான முறையில் இருக்கிறதா அப்படிங்கிறத வந்து பார்க்க வேண்டியது, அதற்கான அத்தாரிட்டியானது தமிழ்நாடு சுகாதாரத்துறையின் அடியிலே வருகிறது. ஆயினும் அதை பற்றி எந்த விதமான விழிப்புணர்வும் இல்லாமல், எப்படி தமிழக மக்களை கிள்ளுக்கீரையாக திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கிறதோ அதே போல் இந்த பிஞ்சு குழந்தைகளின் உயிரையும் பற்றி கவலைப்படாமல் இந்த காப் சிரப்பு தயாரிப்பின் காரணமாக பல குழந்தைகள் உயிரிட நேர்பட்டிருக்கு. ஆனால் எப்பயும் போல எந்த ஒரு தவறுக்கும் தாங்கள் பொறுப்பேற்காமல் அடுத்தவங்க மீது பழி போடுவது திமுகவுக்கு கைவந்த கலை. எப்படி கொஞ்சம் கூட ஈவு இறக்கம், இந்த மாதிரி கொத்து கொத்தா கரூரில் மக்கள் செத்துருக்காங்க, குழந்தைகள் வந்து மற்ற மாநிலங்களில் வந்து இறந்துருக்காங்க. ஆனால் சுகாதாரத்துறை அமைச்சரை பார்த்தீங்கன்னா ஜாலியாக குழந்தைகளை கூப்பிட்டுட்டு அவரோட விசுவாசத்தை ஓட்டு போட்ட மக்களுக்கு காட்டாமல் அவர் இருக்கக்கூடிய கட்சியின் குடும்பத்துக்கு காட்டுவதற்காக
இட்லி கடை படம் பார்க்கறதுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் நமக்கு தேவையா அப்படிங்கிறத மக்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ரொம்ப வேதனையான விஷயம். ஏற்கனவே மருத்துவமனைகளில் பயங்கரமாக லஞ்சம் கேட்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு அது ஒரு இடத்துல நடக்குதுன்னு சொல்லி அசால்ட்டாக பதில் சொல்லக்கூடிய தன்மையான ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு வருகிறார். கோவையில் பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட்டை, ஒரு தந்தைய மகன் தோளில் போட்டுக்கிட்டு, ஏன்னா வீல் சேர் ஒரு ஆஸ்பத்திரியில் வீல் சேர் இல்லாதனால தோளில் போட்டு தூக்கி போய் ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அவலநிலை கோயம்புத்தூரில் இருந்து கொண்டு வருகிறது. மற்ற ஊர்களில் கூட பார்த்தீங்கன்னா பேஷண்ட்ஸை வந்து தரையில் படுக்க வச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி தமிழகம் மருத்துவத்துறையில் வந்து சிறந்து விளங்குகிறதுனா அதுக்கு இங்கே இருக்கக்கூடிய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் தான் காரணம். ஆனால் அதிக மக்கள் சொல்லக்கூடிய அரசு மருத்துவமனைகளோட தரம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. மக்களை வந்து கொஞ்சம் கூட ஒரு சுயமரியாதை அப்படிங்கிறது இல்லாத இடத்துல வந்து ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு அவலநிலை இருந்து கொண்டு வருகிறது. இதுக்கு சுகாதாரத்துறை முழு பொறுப்பேற்க வேண்டிய கடமை சுகாதாரத்துறைக்கு இருக்கிறது. அதை பற்றிலாம் அமைச்சரை வந்து கவலைப்பட வேண்டும். சிஎம் வந்து எப்போ வாக் போகிறார், எங்கே வாக் போகிறார், அவர் கூட போகலாமா வேணாமா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க மக்கள் பணியை அவர் செய்ய வேண்டும் என்று அவரை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சகோதரர்களுக்கு அடுத்தவங்க மேலே பழி போடுறது என்பது ரொம்ப ஒரு சுலபமான விஷயம். எப்படி அடுத்தவங்களோட திட்டத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்டி நாங்கள் தான் பண்ணுறோன்னு சொல்கிறாங்களோ, அதே போல் இவர்கள் தவறு செய்தால் நாங்கள் பண்ணல அவங்க தான் செய்தாங்க அப்படின்னு பழி போடுவதும் இவர்களுக்கு கைவந்த கலை. அதே வரிசையிலே பார்த்தீங்கன்னா இப்போ கூட இந்த செய்த தவறை ஒப்புக்கொண்டு அதனை திருத்திக் கொள்ள ஒரு முயற்சி எடுக்காமல் மத்திய அரசாங்கத்து மீது பழி போடுவது. இதுவே வந்து தமிழகத்துக்கு நல்ல விஷயம் தான் நடந்திருந்தால் மத்திய அரசாங்கம் செய்திருந்தால் கூட நாங்கள் தான் செய்தோம்னு சொல்லி மார்த்தட்டி கொள்ளக்கூடிய ஒரு கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டு வருகிறது. அந்த வரிசையில் அதே அடிப்படையிலேயே தான் இப்போ கூட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தது யார் என்று சொல்லி ஹிஸ்டரி படித்தவங்க, வரலாறு தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். அதற்கு காரணம் யார், எந்த கட்சி கையெழுத்திட்டாங்க, யார் தூக்கி கொடுத்தாங்க, அதற்கு ஒப்புக்கொண்ட முதல்வர் என்று யார் என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு மத்திய அரசாங்கம் மீட்கவில்லை, பிஜேபி அரசாங்கம் மீட்கவில்லைன்னு சொல்லி பேட்டி கொடுத்து ஒரு எமோஷன்ஸை தூண்டி மக்களை வந்து மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக திசை திருப்புவது திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய ஒரு சதி. அதே போலதான் எப்படி அன்னைக்கு வந்து காங்கிரஸ் தூக்கி கொடுத்தாங்க, அன்னைக்கு வந்து இவர் முதல்வரின் தந்தை திரு கருணாநிதி கையெழுத்திட்டு அன்னைக்கு ஒப்புக்கொண்டார்களோ, எப்படி 10 ஆண்டு காலம் காங்கிரஸ் கூட கூட்டணியில் இருக்கும் போது கச்சத்தீவை மீட்பதற்கு எந்த விதமான முயற்சியும் எடுக்காமல் இன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்தவுடன் மேலையும் கீழே ஐயோன்னு குதிக்கிறாங்களோ, அதே போலதான் இந்த மரணங்களுக்கு கூட இன்னைக்கு வந்து மற்ற மாநிலங்கள் மீது மத்திய அரசாங்கம் மீது பழி போட்டு தப்பித்து கொள்ள திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி செய்து கொண்டு வருகிறார்கள். டாக்டரை தான் கடவுளுக்கு அடுத்து தெய்வமாக நினைக்கிறாங்க. அப்போ டாக்டர் சொல்கிறத வந்து ஒரு மெய் உண்மை அப்படின்னு நினச்சா அதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. தவறான மருந்துகள் வந்து டாக்டருக்கு தெரிஞ்சிருக்கா தெரியலைன்னு தெரியாது. அவள் கம்பெனிக்காரர் தயாரித்து கொடுக்குறா, அதில் எந்த வேணாலும் தப்பு நடந்துடுற கம்பெனியில் அந்த தவறு என்னங்கிற அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதனால் அவங்களையும் குற்றம் சொல்ல, டாக்டரையும் குற்றம் சொல்ல முடியாது. ஆனாலுமே வந்து ஒரு நடந்தது வந்து பயங்கரமான குற்றம் தான், அது மன்னிக்க முடியாத குற்றம் தான். அது அந்த கம்பெனி யார் ப்ரொடக்ட் பண்ண கம்பெனி யாரோ அவங்க மேலே ஒரு கேஸு இல்லை வேறு ஏதோ மேற்படி ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உண்டானது அரசாங்கம் பண்ணணும். இப்போ குழந்தைங்கன்னும் போது அவங்களால தாங்கிக்கவே முடியாது இல்லையா? கண்டிப்பாக யாராக இருந்தாலும் குழந்தைங்க இல்லைங்க, ஒரு பெரிய ஆளுக்கே இப்போ நானே இருக்கிறேன், எனக்கே இந்த மாதிரி ஆனாலுமே எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வருத்தப்படுவாங்க. அது தப்பு தானே. இது தவறான மருந்து சாப்பிட்டு இதனால் போயிடுச்சுங்கிறப்ப வந்து மக்கள் வந்து எல்லாமே இது மன்னிக்க முடியாத குற்றம். அது மக்கள் யாருக்குமே நான் வயசாகி போச்சு, ரெண்டாவது பிரச்சனை. ஆனாலும் நான் இருந்தாலும் வீட்டுக்கு ஒரு இழப்பு தான். அந்த இழப்பை வந்து இருக்கக்கூடிய சக்தி இருக்கிறவங்களுக்கு இருக்கணும். மருந்தை வந்து தயாரிக்கப்போ அவங்க வந்து குவாலிட்டி செக் பண்ணணும். வெளியே அனுப்புறதுக்கு முன்னாடி கம்பெனி யார் தயாரிக்கிறாங்களோ அந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து அந்த மருந்தை வந்து குவாலிட்டி செக்கப் பண்ணி தான் வெளியே அனுப்பணும். செக்கப் பண்ணாங்களா என்னங்கிறது தெரியாது. ஏன்னா அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, பேக்கிங் பண்ணுறாங்க, டெஸ்வைஸ் பண்ணிடுறாங்க, எங்கெங்கே போகணுமோ அங்கே டெஸ்வைஸ் பண்ணுறாங்க. வாங்குறவங்களுக்கும் தெரியாது, வாங்குற கம்பெனிலேருந்து வருது பியூட்டி கரெக்டாக இருக்குங்கிற நினச்சி தான் அதை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, அவங்களும் சேல் பண்ணுறாங்க. அதனால் செல்லிங் பாயிண்ட்லேயோ டாக்டர் எழுதி கொடுத்த டாக்டர் மேலே தப்பு கிடையாது. தயாரிப்பு நிறுவனம் எதுவோ அது மேலே தான் 100% குற்றங்கள். வருங்காலத்தில் வந்து அதாவது இப்போ வந்து இந்த அரசாங்கம் இல்லை, எந்த அரசாங்கமே வந்து அது சரியாக கவனிக்கிறதில்ல. அவங்களுக்கு வந்து என்ன போகுதா ரைட் போகுது, டேக்ஸ் வருது அதை கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர அது குவாலிட்டி இருக்கா என்ன ஏதுங்கிறது தெரியாது. நான் தான் தயாரிக்கிறேன் நானே சொல்கிறேன், இதெல்லாம் நல்லா தயாரித்து எல்லாம் செக் பண்ணி தான் அனுப்புகிறேன் நான் தான் சொல்கிறேன். அதை தான் அவங்க அரசாங்கத்தில் இருக்கிற அதிகாரிகள் நம்புகிறாங்க. முதல் குற்றவாளி தயாரிப்பாளர், 2வது குற்றவாளி அரசாங்க அதிகாரிகள்.
அவங்க ஒரு கொஞ்சம் கேர் எடுத்து இது அதாவது இந்த மருந்து வந்து உயிருக்கு உண்டானது என்ன பார்த்தீங்கன்னா இந்த 15 குழந்தைங்க இறந்துருக்குங்கிறப்போ வந்து ஒரு 15 உயிரினம் போயிடுச்சு. ஆமாம், அது வந்து மன்னிக்க முடியாத குற்றங்க, அது ஏற்றுக்கக்கூடியதும் கிடையாது, யாராக இருந்தாலும் ஏற்றுக்க முடியாதது. ஆக்சுவலாக எனக்கு வந்து 2 குழந்தைங்க இருக்காங்க. 4 வயசில் ஒரு குழந்தை, 2 வயசில் ஒரு குழந்தை. ஃபீவரோ இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, ஃபீவரோ கோல்டோ எதாவது இருந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போ உடனே, என்ன நீ குழந்தைங்களை கவனிக்க மாட்டேற அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுக்கு தான் தெரியும் நம்ம குழந்தைக்கு என்ன ப்ராப்ளம்ன்றது. இப்போ ஃபீவரோ சளியோ இருந்துச்சுன்னா நம்ம உடனே குழந்தைங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகக்கூடாது. ஒரு 2-3 டேஸ் வந்து நம்ம அவங்க வீட்டில் வச்சு பார்த்துட்டு சரியாகாத பட்சத்தில் தான் நம்ம கூட்டிகிட்டு போகணும். வேறு ஏதாவது வைரல் இன்ஃபெக்ஷனாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்தோடனே போய் நார்மலாக ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய் ஒரு மருந்து வாங்குறதோ இல்லை டாக்டர் வந்து எழுதி கொடுத்தா அவங்க எப்படி வேணாலும் எழுதி கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு மருந்து வந்து ஒரு கம்பெனி, அது பிராண்டு, அது வந்து ஒவ்வொரு மந்த்தும் ஒவ்வொரு பிராண்ட்லேருந்து வந்து ஒவ்வொரு டாக்டர் சஜஸ்ட் பண்ணுவாங்க இந்த பிராண்ட் எங்கே தான் வாங்கி சேல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அவங்க எந்த மருந்து, ஒரு சில நல்ல டாக்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க நல்ல மருந்து எழுதி கொடுப்பாங்க, அது குழந்தைங்களுக்கு நல்லா கேட்கும். ஒரு சில டாக்டர்ஸ் அவங்க என்ன பிராண்ட் சஜஸ்ட் பண்ணுறாங்களோ அதை வாங்கி சேல் பண்ணுவாங்க. அதை நம்ம வாங்கி கொடுத்துட்டே இருந்தோம் வேறு பிராண்ட் அப்படின்னா அது குழந்தைங்களுக்கு ஒரு சில சேராது, இந்த மாதிரி ஆக தான் செய்யும். நம்ம தான் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கிறணும். அவங்க எழுதி கொடுக்குற எல்லா பிராண்டு குழந்தைங்களுக்கும் ஒரு சில மருந்து இருக்குது, ஃபீவருக்கோ கோல்டுக்கோ இதுக்கோ, அதை தான் நம்ம ரெகுலராக வந்து கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு ஏஜ் வர, ஒரு 5 இயர்ஸ் வர அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, அதை தான் நம்ம கொடுக்கணும். நம்ம டாக்டர்கிட்ட ஏன் போயிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரதான் செய்யும். நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறணும். கவர்மெண்ட் தான் இதை பார்க்கணும். நம்ம அமைச்சருங்க தான் அதை வந்து அதுக்கான டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க தான் அதை பார்த்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். செக் பண்ணி வெளியே மருந்தை வந்து இது பண்ணணும். செக் பண்ணாமல் ஒரு இடத்துலேருந்து கமிஷன் கிடைக்கிது, இது கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சேல் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நடக்க தான் செய்யும். இந்த மாதிரி அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. இது மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களும் வந்து ப்ராப்ளம் ஆகிட்டு தான் இருக்குது. நிறைய இடத்துல உயிரிழப்பு ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. அது என்னென்னு எல்லாருக்குமே தெரியும், எங்கெங்கே எந்தெந்த ப்ராப்ளம்ஸ் வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு. அது நம்ம வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அதை பார்த்து அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயங்கள் வந்து அதில் மருந்து ஓகேவா ஒரு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியே விடுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது குழந்தைங்க விஷயம், எவ்வளவோ குழந்தைங்க இறந்துட்டு இருக்காங்க. இப்போ கை குழந்தையிலேருந்து வேணான்னு சொல்லி தூக்கி போடுறாங்க குழந்தைங்கள. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. அதனால் நம்ம தான் கொஞ்சம் டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் பார்த்து இது பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வேலையை விட்டு தூக்கிட்டேன் அவங்கள அப்படின்னு சொல்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவங்கள வேலையை விட்டு தூக்குனா என்ன, தூக்கலைன்னா என்ன, அங்கே உயிர் போயிடுச்சு, அவ்வளோ உயிர் போயிடுச்சு. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுதான் என்னோட சஜஷன். ஏன்னா எனக்கும் 2 குழந்தைங்க இருக்காங்க, அதனால் பெண் குழந்தைங்க இருக்காங்க, அதுவும் எனக்கு பார்த்து வச்சுக்கிறோம். நம்மளும் பேரண்ட்ஸும் ஜாக்கிரதையாக இருக்கணும், எல்லாருமே ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆக்சுவலாக இனிமேல் இது மாதிரி வரக்கூடாது, வரவங்களுக்கு தக்க தண்டனை அரசு தான் கொடுக்கணும். இந்த மருந்தை வெளியிடக்கூடாது, இது மாதிரி மருந்தை வெளியிடக்கூடாதுன்னு நான் சொல்கிறோம்.